கிரிக்கெட்டில் இப்போ நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் vs சவுத் ஆஃப்ரிக்கா மேட்சோட ரிவ்யூ பார்க்க வந்திருக்கீங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த குரூப் பி பாயிண்ட்ஸ் டேபிளை ஓப்பன் பண்ணி விட்டுருச்சுருந்தாங்க சொல்லணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பாயிண்ட்ஸ் டேபிளை பொறுத்த வரைக்கும் நம்பர் 3ல் பாகிஸ்தான் இருக்காங்க, நம்பர் 2ல் சவுத் ஆஃப்ரிக்கா இன்னும் ஸ்டே பண்ணிட்டு தான் இருக்காங்க, நம்பர் 1ல் இந்தியா இருக்காங்கங்க. நெட் ரன் ரேட் அப்படின்னு பார்த்தா 3 டீம்லேயும் வச்சு பாகிஸ்தானுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். என்ன நடக்க போகுதுன்னு தெரிலங்க. 6ஆம் தேதி என்ன நடக்கும் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. இதுக்கப்புறம் வந்து இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் வந்தால் டாஸை வின் பண்ணி பேட்டிங் அப்படின்னு சூஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே வந்து ரிஸ்வான் அவுட் ஆகிட்டு போயிட்டாருங்க. அதுக்கப்புறம் பாபர் அண்ட் முகமது ஹாரிஸ் சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப், அதில் முகமது ஹாரிஸ் செம்மையாக அடித்தாருங்க. அதுக்கப்புறம் வந்த ஷான் மசூத் வந்து சரியாக அடிக்கலை. அதனால சீக்கிரமாக 2 விக்கெட் விழுந்த காரணத்தினால சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஆன் டாப்பில் இருந்தாங்க. ஆனால் அந்த ஆன் டாப்பில் இருந்ததை அவங்க கேபிட்டலைஸ் பண்ணலை அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஏன் அப்படின்னா 4 விக்கெட் விட்டதுக்கப்புறம் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பாக வளர விட்டாங்க. இஃப்திகார் அகமத் அண்ட் நவாஸும் சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப், ரிக்வயரி பார்ட்னர்ஷிப் ஆரம்பித்தாங்க. இதே மாதிரி தான் இந்தியா கூடயே விளாண்டாங்க. இதே மாதிரி சீக்கிரம் விக்கெட் விட்டோனையும் இந்தியா கூடயே இந்த பார்ட்னர்ஷிப் அமைச்சு ஒரு ரன்னுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த மேட்ச்லேயும் பண்ணாங்கங்க. அதை வந்து அதுக்கப்புறம் வந்து ஷதாப் கான் வந்து குயிக் ஃபயர் 50 ரன்ஸ் அடித்தார். 20 பாலில் 50 அடித்தாருங்க. ஃபாஸ்டஸ்ட் 50 அப்படின்னு சொல்லலாங்க இதை. அதுக்கப்புறம் வந்த எல்லாருமே சீக்கிரம் அவுட் ஆகிட்டு கொஞ்சம் ரன் அடிச்சுட்டு போனாலுமே 185 ரன்ஸ் அடிச்சிருந்தாங்க 20 ஓவரில். அதுக்கப்புறம் பேட்டிங் பண்ண சவுத் ஆஃப்ரிக்கா வந்து சீக்கிரமே குவிண்டன் டிகாக் விக்கெட்டை ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வந்த ஏடன் மார்க்ரமும் தெம்பா பவுமாவும் சேர்ந்து 9 ஓவர்ஸ் வரைக்கும் விளாண்டாங்க. 9 ஓவர்ஸில் ரெயின் இன்டரப்ஷனுக்கு முன்னத்த ஓவரில் வந்து ஷதாப் கான் வந்து திருப்பியும் ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டாக அமைஞ்சாருங்க. ஏன்னா 2 விக்கெட்டை ஒரே ஓவரில் எடுத்தார். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா அடிச்சிட்டு இருந்த தெம்பா பவுமாவையும் ஏடன் மார்க்ரம் 2 பேரையும் வந்து அவங்க அடித்தாங்க. அவங்க விக்கெட் எடுக்கலை அப்படின்னா ரெயின் இன்டரப்ஷனுக்கு அப்புறம் கண்டிப்பாக சொல்கிறாங்க டாப்பில் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா இருந்திருப்பாங்க. அவங்க விக்கெட்டை விட்டதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் லோவாக தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்த யாருனாலையும் சரியாக அடிக்க முடியலங்க. சும்மா பயம் காட்டினாங்க. ஆனால் வந்து யாருனாலையும் சரியாக அடிக்க முடியாத காரணத்தினால பாகிஸ்தான் வந்து வின் பண்ணிட்டாங்கன்னு சொல்லணும். ஆனாலும் அவங்க பாகிஸ்தானோட பவுலர்ஸ் இன்றைக்கி செம்மையாக போட்டாங்க. ஃபீல்டிங் செம்மையாக இருந்துச்சு. சவுத் ஆஃப்ரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஸ்பின்னர் வந்து சம்சி விக்கெட் எடுத்திருந்தா கூட ஆனால் சரியாக போடலை அப்படிங்கிறது தாங்க உண்மை. ரபாடாவும் வந்து ரன்னுக்கு போனார். நார்க்கியா 4 விக்கெட் எடுத்திருந்தாருங்க. அது மட்டும்தாங்க சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு ப்ளஸ்ஸாக போச்சு. சவுத் ஆஃப்ரிக்காவை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறதுங்க, இப்போ வந்து நெதர்லாண்ட்ஸ் கூட அவங்க வின் பண்ணியே ஆகணும். வின் பண்ணால் மட்டும்தான் குவாலிஃபிகேஷன். மழை வந்தாலும் ஓகே தான், பட் ஆனால் வின் பண்ணணும் அப்படிங்கிறதோட தான் உள்ளே போவாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோ நிறையா வருங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. ப்ளீஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.